துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் போகிற செகண்ட் vlog இது. இந்த vlogல எனக்கு லைஃப்பில் கிடைச்ச ஒரு புது அனுபவத்தை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா சுல்தானா அப்துல்லா ராவுத்தர் காலேஜ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த காலேஜ் வந்து கூத்தாநல்லூருக்கு நியர்பையில் இருக்குது. நானும் என்னோட ஃப்ரெண்டும் இந்த காலேஜில் நடக்கிற ஒர்க் விஸ்டா காம்படிஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கோம். வந்து கொஞ்ச நேரத்திலேயே காம்படிஷன்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிருச்சு. நாங்களும் ஒன்னொன்னா பார்த்து அதுக்கு வந்து மார்க் போட்டுட்டு இருந்தோம். மார்னிங்கே கிளாஸ்ல நடக்கிற ஈவெண்ட்ஸ்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் டைம் வந்துருச்சு. எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு பிரியாணி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எங்களோட பிரியாணி ஒரு நல்ல ஸ்வீட்டான ஒரு சிஸ்டர் வந்து எங்களுக்கு பரிமாறினாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு நாங்க எங்களோட சாப்பாடை நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த காலேஜ்க்கு எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது என்னோட ஃப்ரெண்ட் அபர்ணா. ஸோ அவளுக்கு வந்து இந்த நேரத்தில் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இது வந்து எனக்கு ஒரு நல்ல பெஸ்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. இந்த மாதிரி அனுபவங்கள் வந்து நம்மளோட லைஃப்ல நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். இன்னைக்கு எனக்குமே இப்படிதான் இருந்தது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மீட் பண்ணேன். அவங்களோட ஒர்க்ஸ்லாம் பார்த்தேன். எல்லாமே ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. எல்லாரோட காஸ்டியூமும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருந்தது. எல்லாருமே பெஸ்டா பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் நான் இந்தியாவுக்கு போனதுல எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல அனுபவம் இந்த காலேஜ்க்கு வந்து சீஃப் கெஸ்டா போனது தான். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. அன்னைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க் விஸ்டா காம்படிஷன் நல்லபடியா பெஸ்டாவே முடிஞ்சிருச்சு. நாங்களுமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். The next day. இது வந்து நான் உங்களுக்கு அடுத்த நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் என்னோட சிஸ்டர் கசின் 3 பேர் சேர்ந்து சிக்கன் மந்தி தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். இன்னைக்கான லஞ்ச் வந்து நாங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு ரெஸ்ட் விட்டாச்சு. இந்த சிக்கன் மந்தி நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கூட டக்குன்னு ட்ரை பண்ணலாம். ஏன்னா நாங்கள் ரொம்பவே சிம்பிளாக பண்ணோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மந்தி செய்கிறோம்னாலே ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது அதுக்கான மசாலா தான். இந்த மசாலாவோட ஸ்பைசஸை அளவோட ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 6 பீஸ் சிக்கன் நாங்கள் எடுத்திருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிக்கனுக்கான மசாலா 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கோங்க. அதுல நம்ம செஞ்ச இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணிட்டு அது கூடவே உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த சிக்கன்ல நல்லா மேரினேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிக்கனை நல்லா மசாலா கூட பரட்டினதுக்கு அப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்ட்ல விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமா ஆயிலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக என்னோட தங்கச்சி வீட்டில் இருந்த ஸ்பைஸ் பாக்ஸ்ல எந்தெந்த ஸ்பைசஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டுட்டா. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3த்தையும் நீங்களும் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இருக்கும் போதே பாதியில ஞாபகம் வந்தது இந்த காஞ்ச லெமனை போடணும்னு. ஸோ அந்த காஞ்ச லெமன் ஒன்று போட்டுக்கலாம். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பச்சை மணம் போற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சிக்கன் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு நம்ம ரைஸ் எடுத்துக்க போகிறோம். அந்த 2 கப்புக்கு 1 கப்புக்கு 1.5 கப்புன்ற அளவில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு நாங்கள் அந்த சிக்கன் கூட இப்போ சேர்த்துக்கிறோம். இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வர வரையும் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா தண்ணி கொதி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் எல்லாத்தையுமே தனியாக எடுத்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கிறோம். அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷத்துல நம்மளோட ரைஸ் வந்து இந்த தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு தம்ல வச்சிருங்க. இந்த ரைஸ் தம் ஆயிட்டு இருக்க நேரத்துல நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிடுவோம். நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன்ல 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சு நம்ம சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறோம். நாங்க வந்து பட்டர் சேர்த்திருக்கோம். நீங்க ஆயில் கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நம்மளோட சிக்கனை நல்லா சூப்பராக பேன் கிரில் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அந்த பக்கம் நம்ம தம்ல போட்ட ரைஸுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் டச்சா சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம ரைஸில் அடுக்கிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் வச்சுட்டு இந்த மாதிரி சார்கோலை நல்லா ஃபயரில் காமிச்சு பர்ன் பண்ணிட்டு அதை வந்து சென்டரில் வச்சிருங்க. இந்த மாதிரி சார்கோல் வச்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்தோம்னா இந்த மாதிரி ஸ்மோக் வந்து வரும். இந்த ஸ்மோக் தான் நம்மளோட மந்திக்கு ஒரு பர்ஃபெக்டான ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைனலி நம்ம சிம்பிள் அண்ட் குயிக்காக செஞ்ச இந்த மந்தி வந்து சூப்பர் டேஸ்டியாக ரெடி ஆயிருச்சு. இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ரைஸ்லாம் நல்லா ஒட்டாம உதிரி உதிரியா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது நல்ல ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லியான மந்தி ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல ஃபீட்பேக் சொல்லுங்க. எங்களுக்கு மந்தி கூட மைனஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் நாங்கள் ரெடி பண்ணி எங்களோட லஞ்ச் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். மதியத்துக்கான லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல வெளியில போயிருந்தோம். எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல இருக்க இந்த லாஸ் சினிமாக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு மூவி பார்க்கலான்னு பிளான் இருந்தது.
இருந்தது. ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். டிக்கெட்லாம் எடுத்துட்டு நம்ம ஃபைனலா உள்ள வந்தாச்சு. நாங்க இன்னைக்கு மகாராஜா மூவிக்கு தான் வந்திருக்கோம். அண்ட் நாங்க தியேட்டர் உள்ள போனதுக்கு அப்புறம் எங்களோட சீட்லயே உட்காந்தாச்சு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு வந்திருந்தா. நானும் என்னோட ஃப்ரெண்டும் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் மீட் பண்றோம். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் துபாயில இருந்து இந்தியா வந்தப்போ அவளை பார்க்க முடியல. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா ஃபன்னா போயிட்டு இருந்தது. அன்னைக்கு நாளே எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்தீங்கன்னா எப்படி உங்களோட அட்ராசிட்டிஸ்லாம் இருக்கும்னு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தியேட்டருக்குன்னு வந்துட்டோம்னா இன்டர்வல்ல கிடைக்கிற அந்த பாப்கார்னை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே நாங்கள் என்ஜாய் பண்ணி எங்களோட படத்தையும் முடிச்சுட்டு வெளியில வந்தாச்சு. தியேட்டர்ல இருந்து வீட்டுக்கு வந்தோம்னா அடுத்து ஒரு பிளானை போட்டாச்சு. என்னன்னு பாக்குறீங்களா? இப்ப எல்லாரும் எங்க போயிட்டு இருக்காங்கன்னா தெப்பத்துக்கு தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களுமே தெப்பத்துக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. ஏன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் தெப்பக்குளமும் இருக்கு. தெப்பம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தெப்பத்தை பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும் கலர்ஃபுல்லான லைட்ல. நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி இருக்கும். அதனால நான் இந்த தெப்பம்லாம் முடிஞ்சிருக்கும் இதெல்லாம் எடுத்திருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நல்ல வேலை எதுவுமே எடுக்கலை. ரொம்ப நேரம் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. அதனால ஸோ நாங்கள் இந்த தெப்பத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடைகளில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் இந்த மாதிரி தெப்பம் வந்துச்சுன்னா வரதுக்கு மெயின் ரீசன் இந்த கடைகள்லாம் பார்க்குறது. அதே மாதிரி திருவிழாவும் வரும் எங்கள் ஊரில். ஸோ அந்த மாதிரி திருவிழா டைமில் போகிறது இதெல்லாம் ஜாலியாக இருக்கும். இந்த தெப்பம் பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட்க்கு புதுசு தான். ஏன்னா இது வந்து அவங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு புது அனுபவமா இருந்தது. ரொம்ப லேட் நைட்டா இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா எல்லா கடைகளும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வருஷம் வருஷம் தெப்பம் வந்துச்சுனாலே எங்க அம்மாக்கும் ஜாலியாயிரும். ஏன்னா இந்த மாதிரி செராமிக் ஐட்டம்ஸ்லாம் இங்க நிறைய கிடைக்கும். இந்த ஜார்ஸ், அப்புறம் செராமிக் கப்ஸ் இது மாதிரி நிறைய கிடைக்கும். நல்ல கம்மியான விலையிலயுமே கிடைக்கும். நானுமே ஒரு 5 கப் மாதிரி இது வாங்கியிருந்தேன். இந்த 5 கப் வந்து 100 ருபீஸ் சொன்னாங்க. ஹோப் இந்த vlog வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்னோட டே இதே மாதிரி சூப்பராக போச்சு. இந்த தெப்பத்தில் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you soon. Until then, take care. Bye bye.